Good morning students, welcome to ELGA 5 online class at home. லாஸ்ட் கிளாஸில் கொடுத்த ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? லாஸ்ட் கிளாஸில் வந்து கிராமர் பார்ட் பார்த்துருந்தோம். அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆர்டிகல்ஸ் பார்த்துருந்தோம். ஆர்டிகல்ஸ்னால் என்னென்னா ஏ அண்ட் தி, ஓகேங்களா? அந்த 3 லெட்டரும் 3 வேர்டு எங்கெங்கே வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் வந்து எல்கா ஸ்டூடெண்ட் இது எடுத்துக்கோங்க. ஒர்க் ஷீட், ஒரு நோட் புக், பென் ஆர் பென்சில், எரேசர் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எல்கா புக்கில் வந்து SR2, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லெசன். தி டைட்டில் வந்து பாருங்கள், சைனீஸ் வே ஆஃப் ஈட்டிங். சைனீஸ் வே ஆஃப் ஈட்டிங். வாட் இஸ் த டைட்டில்? சைனீஸ் வே ஆஃப் ஈட்டிங். வாட் இஸ் த டைட்டில் நேம்? சைனீஸ் வே ஆஃப் ஈட்டிங் அப்படின்னு என்னென்னா, சைனீஸில் வந்து எப்படி அவங்க வந்து சாப்பிடுவாங்க, எந்த மாதிரி மெத்தடில் அவங்க வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் இதோட டைட்டில். அந்த கண்ட்ரியில் இருக்கிற பீப்புள்ஸ் எப்படி சாப்பிடுவாங்க, என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட ஆத்தர் பாருங்கள், ஷாக்ஷி பாட்டியா. ஷாக்ஷி பாட்டியா. ஆத்தர் யார்? ஷாக்ஷி பாட்டியா. இன்சுலேட்டர் வந்து மினிஷா, ஓகேங்களா? பாருங்கள், ஃபர்ஸ்ட் பிக்சரில் இருக்கிற பிக்சர் பாருங்கள். நேஹா வெண்ட் ஆன் எ ட்ரிப் டு சீனா. நேஹா வெண்ட் ஆன் எ ட்ரிப் டு சீனா. சீனாவுக்கு அவங்க வந்து ஒரு ட்ரிப்பு போகிறாங்க, ஓகேங்களா? ஷீ சா மெனி டிஃப்ரெண்ட் திங்ஸ். அவங்க வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்ஸ்லாம் வந்து அங்கே சீனாவில் பார்க்குறாங்க, ஓகேங்களா? நேஹா வெண்ட் ஆன் எ ட்ரிப் டு சீனா. ஷீ சாஸ் மெனி டிஃப்ரெண்ட் திங்ஸ், ஓகேங்களா? அவங்க நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், செகண்ட் பிக்சரில் ஷீ சா தி கிரேட் வால் ஆஃப் சீனா. சீனாவில் வந்து ஒரு கிரேட் வால் ஒன்று இருக்கும். அது வந்து அங்கே ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம், ஓகேங்களா? அங்கே ஒரு ஃபேமஸாக இருக்கிற ஒரு பிளேஸு கிரேட் வால் ஆஃப் சீனா. அதையும் அவங்க வந்து பார்க்குறாங்க, ஓகேங்களா? ஷீ சா தி கிரேட் வால் ஆஃப் சீனா. தேர்ட் பிக்சர் பாருங்கள். ஷீ சா பாண்டஸ் அண்ட் பீப்புள் பர்ஃபார்மிங் மேரிட்டியல் ஆர்ட்ஸ். பாண்டாஸ்லாம் இருக்கும்ல, சீனாவில் வந்து பாண்டாஸ்லாம் நிறைய இருக்கும். பீப்புள் பர்ஃபார்மிங் மேரிட்டியல் ஆர்ட்ஸ்லாம் வந்து நிறைய மேரிட்டியல் ஆர்ட்ஸ்லாம் வந்து அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஓகேங்களா? சீனாவுக்கு நேஹா வந்து ட்ரிப்பு போகிறாங்க, நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் பார்க்குறாங்க. செகண்ட் வந்து கிரேட் வால் ஆஃப் சைனாவுக்கு போகிறாங்க, அங்கே போய் பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாண்டாஸ் இருக்குது, அங்கே பர்ஃபார்மன்ஸ் மேரிட்டியல் ஆர்ட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த பேஜில் பாருங்கள், டூ யூ நோன்னு சொல்லி ஒரு ஆரஞ்சு கலர் பாக்ஸில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். தி கிரேட் வால் ஆஃப் சீனா இஸ் தி லாங்கஸ்ட் வால் எவர் மேட் பை மேன். தி கிரேட் வால் ஆஃப் சீனா இஸ் த லாங்கஸ்ட் வால் எவர் மேட் பை மேன். அதாவது ஒரு மனுஷனால் உருவாக்கப்பட்ட ஒரு கிரேட் வால். எப்போவுமே ஒரு கிரேட் வால், அப்படி வால்னால் வந்து செவுரு. அந்த கிரேட் வால்னால் வந்து ஒரு நீண்ட அகலமான சுவர் தான் அந்த கிரேட் வால்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதுதான் சீனாவில் இருக்குது. ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கிரேட் வால் அப்படின்னா அது வந்து அந்த கிரேட் வால் ஆஃப் சீனாவில் தான் இருக்குது, ஓகேங்களா? டு கோ தேர் நம்ம எப்படி போகணுன்னா, டேக் அன் ஏரோப்ளேன் ஃப்ரம் டெல்லி அண்ட் கெட் டவுன் அட் பெய்ஜிங். டெல்லியிலேருந்து ஏரோப்ளேனில் போகலாம். டெல்லியிலேருந்து எங்கே இறங்குனா பெய்ஜிங்கில் இறங்குனா அங்கே போகலாம், ஓகேங்களா? சீனாவில் இருக்கிற பெய்ஜிங்கில் இறங்குனா அங்கே போகலாம். எங்கேருந்து போனால் இந்தியாவில் வந்து டெல்லியிலேருந்து கிளம்பணும், ஓகேங்களா? டு கோ தேர் டேக் அன் ஏரோப்ளேன் ஃப்ரம் டெல்லி அண்ட் கெட் டவுன் அட் பெய்ஜிங், ஓகேங்களா? சாரி. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து பிக்சர் பாருங்கள். ஷீ சா சாப்ஸ்டிக்ஸ். ஷீ லைக்டு தெம் தி மோஸ்ட். அங்கே வந்து அவங்க வந்து சாப்ஸ்டிக்ஸு ஒன்று பார்க்குறாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அவங்க என்ன பார்க்குறாங்க? சாப்ஸ்டிக்ஸ்ன்னு 2 ஸ்டிக் இருக்கும். அவங்க அதை யூஸ் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, சாப்ஸ்டிக்ஸ் பார்க்குறாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. ஷீ லைக்டு தெம் தி மோஸ்ட். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. 5th பிக்சரில் பாருங்கள். ஷீ சா பீப்புள் யூஸிங் சாப்ஸ்டிக்ஸ் டு ஈட் ஃபுட்டு. அவங்க நேஹா என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற பீப்புள்ஸ்லாம் வந்து சாப்ஸ்டிக்ஸை யூஸ் பண்ணி தான் சாப்பிட்றாங்க. ஷீ வாஸ் சர்ப்ரைஸ்டு. எப்படி நம்மலாம் கையில் எடுத்து சாப்பிடுவோம், இல்லைனா ஸ்பூனில் சாப்பிடுவோம். ஆனால் அங்கே இருக்கிற சீன பீப்புளில் வந்து சாப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. 2 ஸ்டிக்கு மாதிரி இருக்கும். அதில் தான் எடுத்து நூடுல்ஸ் அந்த மாதிரி, மேக்ஸிமம் அந்த மாதிரி நூடுல்ஸ் அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அதை அதில் எடுத்து சாப்பிடுவாங்க. அது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள்.
she saw that they hold the sticks between their fingers just like we hold an pencil. அவங்க வந்து 2 ஃபிங்கர்ஸ்க்கு பிட்வீனில் 2 ஃபிங்கர்ஸ்க்கு நடுவில் அந்த சாப்ஸ்டிக்ஸை வந்து ஹோல்ட் பண்ணி தான் எடுத்து சாப்பிட்றாங்க. அது வந்து எப்படின்னா ஒரு பென்சிலை நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம எழுதும்போது 2 ஃபிங்கருக்கு நடுவில் பென்சில் ஹோல்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சாதாரணமாக அந்த 2 சாப்ஸ்டிக்ஸை வந்து ஹோல்ட் பண்ணி அவங்க வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். தென் தே புட் ஆன் எ ஃபிங்கர் பிட்வீன் தி 2 ஸ்டிக்ஸ். அதாவது அந்த ஃபிங்கருக்கு நடுவில் 2 டிக்ஸையும் வந்து அவங்க புட் பண்ணி வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தென் தே மூவ் தி ஸ்டிக்ஸ் அப் அண்ட் டவுன். அவங்க வந்து அந்த என்ன சொல்லுது, ஃபிங்கருக்கு பிட்வீனில் புட் பண்ணி வச்சுருந்தாங்களோ அதை வந்து அவங்க அப் அண்ட் டவுனும் வந்து சாதாரணமாக மூவ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அது நமக்கு ரொம்ப புதுசாக இருக்கும், ஆனால் அவங்க வந்து அது ஈஸியாக செய்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தென் தே பிக் அப் தி ஃபுட் வித் தி ஸ்டிக்ஸு. அந்த ஸ்டிக்ஸில் வந்து அந்த ஃபுட்டை வந்து பிக் பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க. ஈஸியாக வந்து அந்த ஸ்டிக்ஸை வந்து அவங்க வந்து மூவ் பண்ணி ஹேண்டில் பண்ணுறாங்க. அடுத்து வந்து அந்த ஃபுட்டை வந்து டேக் பண்ணிக்கிறாங்க, பிக் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? சாதாரணமாக அந்த ஃபுட்டை வந்து எடுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நேஹா லைக்டு திஸ் வே ஆஃப் ஈட்டிங். நேஹாவுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சி போச்சு, இந்த மாதிரி சாப்பிட்றது. ஐ வில் ஷோ இட் மை ஃபேமிலி ஷி தாட். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நம்ம ஃபேமிலிக்கிட்ட நம்ம இந்த மாதிரி காட்டணும். ஓகே, இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதோட டைட்டில் என்னது? சைனீஸ் வே ஆஃப் ஈட்டிங். இதோட ஆத்தர் வந்து சாக்ஷி பாட்டியா. என்ன பண்ணுறாங்க, நேஹா வந்து சீனாவுக்கு ட்ரிப் போகிறாங்க. அங்கே நிறைய டிஃப்ரெண்ட்ஸான திங்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கிரேட் வால் ஆஃப் சீனாவுக்கு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பாண்டாஸ்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் வந்து மனிதனால் வந்து உருவாக்கப்பட்ட பெரிய கிரேட் வால் என்னென்னா, அது கிரேட் வால் ஆஃப் சீனா. இதுக்கு எப்படி போகலாம் அப்படின்னா, டெல்லியிலேருந்து பெய்ஜிங் போகலாம். டெல்லியில் இருந்து கிளம்புனோன்னா பெய்ஜிங்கில் போய் கிட்டோன்னு வாங்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க சாப்ஸ்டிக் பார்க்குறாங்க. அவங்க அதை யூஸ் பண்ணி தான் சாப்பிட்றாங்க. அது எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, 2 ஃபிங்கர்ஸ்க்கு நடுவில் அதை ஹோல்ட் பண்ணி அதை மூவ் பண்ணி அசால்ட்டாக வந்து சாப்பிட்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். எஸ்ஆர் 5ல் வொக்காபுலரி வேர்ட்ஸ் இருக்குது. ஒரு 6 வேர்ட்ஸ் இருக்குது. என்னென்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வேர்ட் இஸ் ட்ரிப். செகண்ட் வேர்ட் இஸ் சாப்ஸ்டிக்ஸ். அப்படி தான் இருக்கும் அந்த சாப்ஸ்டிக்ஸ். ஓகேங்களா? தேர்ட் ஒன் சர்ப்ரைஸ்ட். அவங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருந்தது அதை பார்த்து. நான் படித்தேன் இல்லைங்களா, சர்ப்ரைஸ்டு. நெக்ஸ்ட் வந்து பிட்வீன். நெக்ஸ்ட் வந்து மூணு முன்ன பின்ன ஆட்டுறது. ஓகேங்களா? பிட்வீன்னா இடையில. பிக்னா எடுக்கிறது. ஓகேங்களா? பிக். நெக்ஸ்ட்டு எல்காவோட ஒர்க் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து WS1. ஓகேங்களா? ஆல்ரெடி இது நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள். ரைட்டிங் நம்பர் தி பிக்சர்ஸ் இன் தி கரண்ட் சீக்வன்ஸ். நான் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் இதோட கரெக்ட் சீக்வன்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஊருக்கு போகலான்னு கிளம்புறாங்க. 2வது ஏர்போர்ட் போகிறாங்க. தேர்ட் ஒன் கெட் டவுன் ஆகுறாங்க. எங்கள் சீனாவில். ஓகேங்களா? 1 2 3 நான் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். கீழே வந்து அது அந்த ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சு, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஊருக்கு வந்து ரெடி ஆகிட்டு கிளம்புறாங்க. செகண்ட் வந்து ஷீ ரீச் தி ஏர்போர்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அவங்க வந்து எங்கே போகிறாங்க, டு ரீச் தி கண்ட்ரி ஆஃப் சீனா. அந்த ஸ்டோரியை வந்து ஒரு 2 லைன்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பிக்சரில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு 2 லைனில் வந்து எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன நடக்குது, நெக்ஸ்ட்டு என்ன நடக்குது, லாஸ்ட் என்ன நடக்குது. ஓகேங்களா? அந்த பிக்சர் வைஸ் அங்கே வந்து அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணியிருக்கணும். செகண்ட் வந்து பிளண்ட் வேர்ட்ஸ் ஆல்ரெடி டீச் பண்ணியிருக்கேன். என்னென்னு பாருங்கள். ஃபில் இன் தி பிளாங்க்ஸ் வித் தி கரண்ட் பிளண்ட் ஃப்ரம் தி ஆப்ஷன்ஸ் கிவன். இது ஆல்ரெடி வந்து ஸ்டூடெண்ட் ரீடரில் இருக்கிறது தான், ஆல்ரெடி நம்ம வந்து டீச் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். ஸ்லிப்பர் SL தான் வரும் அந்த இதில். நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸ்டாம்ப் ST. தேர்ட் வந்து ஸ்லோ SL. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் பாருங்கள். ஸ்டோர் ST வருங்களா. இந்த பாக்ஸையும் ஃபில் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள். WS2ல் அதே பிளெண்ட் வேர்ட்ஸ் தான், ஆல்ரெடி நம்ம டீச் பண்ணது தான். ஃபஸ்ட் ஒன் இஸ் ஸ்லீப், ஸ்லைட், ஸ்டேர்ஸ். ஓகேங்களா? நானே ஆன்சர் சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் நீங்கள் வந்து புக்கில் வந்து அந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸை வந்து கரெக்ட் பண்ணி எழுதியிருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். சைனீஸ் வே ஆஃப் ஈட்டிங். இந்த லெசன்லேருந்து இந்த கொஸ்டின், இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். என்னென்னு பாருங்கள். வாட் வாஸ் த ஸ்டோரி அபவுட். அதாவது தி ஸ்டோரி வாஸ், அந்த ஸ்டோரி வந்து எதை பற்றி, அந்த ஃபேமிலியோடு அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, தி ஃபேமிலி
கோயிங் டு தி ட்ரிப் இன் சீனா அப்படின்ற டைட்டில் எழுதிட்டு டீட்டெயில் 1ல் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு என்ன பார்க்குறாங்க, நெக்ஸ்ட்டு டீட்டெயில் 2ல் நெக்ஸ்ட்டு என்ன நடக்குது, டீட்டெயில் 3ல் கன்க்ளூஷன் என்ன நடக்குது, அந்த மொத்த ஸ்டோரியும் வந்து 3 டீட்டெயிலாக நீங்கள் டிவைட் பண்ணி உங்களுக்கு எப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு அப்படிங்கிறது இங்கே வந்து மென்ஷன் பண்ணி ரைட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், WS3ல் ஆர்டிகல்ஸ். நானே ஆல்ரெடி ஆன்சர்ஸ் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அண்டர்லைன் பண்ணணும். ஓகேங்களா? ரீட் தி சென்டென்சஸ் அண்ட் அண்டர்லைன் தி ஆர்டிகல்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அமன் வாண்ட்ஸ் டு ரீட் அ புக். ஏ இஸ் த ஆர்டிக்கல். ஸோ ஏ புக், ஏ வந்து எங்கே யூஸ் பண்ணுவோம்னா கான்சனன்ட் வேர்டு வர இடத்துலலாம் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? பி இஸ் ஏ கான்சனன்ட். ஸோ வந்து அ புக். ஓகேங்களா? அப்படி இல்லைனா அ ரீடு முன்னாடி வருது இல்லையா, அதனால். செகண்ட் பாருங்கள், தி கிளாஸ் வெண்ட் ஃபார் அ ட்ரிப் டு டெல்லி. தி இஸ் அ ஆர்டிக்கல். ஸோ தி கிளாஸ். செகண்ட் ஆர்டிக்கல் என்ன, அ ட்ரிப். ஓகேங்களா? அ ட்ரிப். எங்கே யூஸ் பண்ணுவோன்னா டி இஸ் ஏ கான்சனன்ட் லெட்டர். ஸோ வி ஹாவ் டு யூஸ் த ஆட். ஓகேங்களா? தேர்ட் பாருங்கள், ஐ வாண்ட் டு ஈட் an egg. is a vowel word. So before that we are using in an. is a we வந்து vowel word. vowel லெட்டருக்கு முன்னாடி நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னா an யூஸ் பண்ணணும். AEIOU. AEIOU. இந்த 5 லெட்டருக்கு முன்னாடி நம்ம என்ன யூஸ் பண்ணணும், an யூஸ் பண்ணணும். மற்ற எல்லாத்துக்கு முன்னாடி a யூஸ் பண்ணலாம். தி மவுஸ் went to the garden. The is an article. So the mouse and the went to the garden. The garden is also article. I saw an owl on the tree. O is the article. So we underline the an owl is on the tree. ஓகேங்களா? இதோட இந்த கிளாஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இன்றைக்கி நடத்தின தி சைனீஸ் வே ஆஃப் ஈட்டிங்கை வந்து நல்லா ரீட் பண்ணியிருக்கணும். நம்ம கொடுத்த ஒர்க் ஷீட்டில் கொடுத்த ஒர்க்கெலாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். பாய்.